ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கன்னியாகுமரி பீச்சு அழகாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் விவேகானந்தர் ராக் இருக்குது, திருவள்ளுவர் சிலை இருக்குது. ஓகே, அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. போட்டிங் ஃபெசிலிட்டி இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லோரும் கன்னியாகுமரிக்கு வந்தால் நீங்கள் கன்னியாகுமரி பீச்சு மறக்காமல் போட்டிங் போய் விவேகானந்தர் ராக்கு, திருவள்ளுவர் சிலையெல்லாம் பாருங்கள். சரியா? இயற்கையான காட்சி பார்த்து மகிழுங்கள். உங்களுக்காக தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.